சின்ன வெங்காய காரக்குழம்பு இது செய்யும்போது எச்சி ஊற ஆரம்பிச்சிடும். எப்படா செஞ்சு முடிச்சு சாப்பிடுன்ற அளவுக்கு தோணும். இதோட மனம் அந்த அளவுக்கு சுண்டி இழுக்கும். கடாயில் 3 ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றி சூடானதும் வெந்தயம், கடுகு, 1 ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 வரமிளகா கிள்ளி சேர்த்துக்கங்க. சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்துக்கங்க. கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காய பூண்டு அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி பொன்னிறமானதும் 2 தக்காளியை மிக்சி சால அரைச்சி தக்காளி சாராக சேர்த்துக்கங்க. ஊற்றின தக்காளி சாறு இஞ்சிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா இஞ்சினதும் குழம்புக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் குழம்பு பொடி, 1.5 ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் மிளகாய் பொடி, சுவைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்ருங்க. இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வதக்கி விடுங்க. மசாலா பச்சை வாசனை போனதுமே ஒரு குட்டி சைஸில் எலுமிச்சை பழத்தை கரைச்சி அந்த தண்ணி சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. ஃபைனலாக கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துட்டு 1 ஸ்பூன் பொடிச்ச வெல்லத்தையும் சேர்த்துக்கோங்க. இது ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சு கெட்டியாயிரும். எண்ணெய் திரண்டு வரும். இதுதான் சரியான பதம். அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. சூடான சாதத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.